அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் பவி. ஹாய். ரொம்ப நாளைக்கு அப்புறமா புதுசாக ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த மகிழ்ச்சியோட நாங்கள் இன்னொரு மகிழ்ச்சியான விஷயத்தையும் உங்களுக்கு சொல்ல போகிறோம். முதல்ல சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி. என்னென்னு சொன்னால், நாங்கள் கிளிநொச்சியில் வந்து ஒரு மொபைல் ரிப்பேரிங் ஷாப் போடுறதுக்கு வந்து இப்போ வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். கடையில் வந்து முதல் செஞ்ச வேலையை வந்து எடுக்கலாம் போயிட்டு. என்னென்னு சொன்னால், நிறைய வேலைகள் கடை மட்டும்தான் எடுத்துனாங்க, மற்றபடி வேலையில நாங்கள் தான் அவ்வளோ வேலை இருந்தது. அதை எடுக்கிறதுக்கே எங்களுக்கு டைம் இல்லை, அவ்வளோ வேலை. நைட்டு வீட்டை போகிற டைமே 12 மணி, அதுதான் 11 மணி 12 மணி ஆகும். அப்படி டைமுக்கு தான் போய் கொண்டு வந்து நாங்கள். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடை ஓப்பனிங்குக்கு வந்து எல்லாரையும் இன்வைட் பண்ணணும், கண்டிப்பாக வரணும். என்னென்னு சொன்னால், இது எங்கே இருக்குன்னு சொன்னால், ஏனேன் ரோட் பழைய கச்சேரி இருக்குன்னு, பழைய கச்சேரி ரோட் அதுக்கு பக்கத்தில் இருக்க சதீஷ் பக்கத்து கடை தான் கடை. இன்னும் வேலை முடியலை, அதை உங்களுக்கு சொல்லணுமன்றபடியாக தான் இந்த வீடியோ எடுக்கணும். உங்களுக்கு ரோட்டுன்ற வியூவையும் காட்டுறேன். சில பேருக்கு தெரியாது, வெளியூரில் இருப்பீங்க. ஸோ அவங்களும் நம்மளோட கடைக்கு வந்து ரிப்பேரிங் செய்யணும்னு எங்களுக்கு ஆசை. ஸோ மறக்காமல் எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். இப்போ எங்கள் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது, எங்களோட கடைக்கும் வந்து நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும்னு வந்து கேட்டுக்கொள்கிறோம். ஸோ இப்போ நாங்கள் இந்த ஏனையன் ரோட்டை காட்டுறேன். இந்த ஏனையன் ரோட் தெரியாதவங்களுக்கு இதை பார்க்குறப்போ கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது நம்ம எங்களோட கடைக்கு வர்றதுக்கு. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் உண்டு, நாளைக்கு ஒரு ஆளுக்கு பர்த்டே இந்த ஆளுக்கு. ஸோ அதையும் ஒரு வீடியோவாக எடுப்போம். ஷோர்ட்டாக என்னென்ன செய்ய, கோயிலுக்கு போகிறது, என்னென்ன செய்கிறோம், என்னென்ன என்ஜாய் பண்ணுறோம், அதையும் விடுவோம். ஸோ பாருங்க, மறக்காம என் ஹஸ்பண்டை ப்ளஸ் பண்ணுவோம். ஓகே, நான் இந்த ரோட்டோட வியூவை காட்டுறேன், அதுக்கப்புறம் உங்களோட கடையை காட்டுறேன். வெயிட் பண்ணி பாருங்க. பாய். இதான் கிளிநொச்சி ஏனையன் ரோட், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஐயா ஒரு உடுப்பு கடை வச்சுருக்கேன். ஃபேஷன் கனெக்ஷன் லேம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வர இந்த கச்சேரி தான் பழைய கச்சேரி. பழைய கச்சேரி நேரம் இந்த ஒழுங்கைக்கு வந்து மட்டும்தான். இதில் சதீஷ் சாரதி பயிற்சி பாடசாலைன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் எங்களோட கடை. இப்போ நாங்கள் எடுத்துருக்கிற கடை இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. உங்களோட வேலையையும் காட்டுற உங்களுக்கு. இதுதான் நாங்கள் எடுத்துருக்கிற கடை. இப்போ வேலை நடக்குது, ஃபிட்டிங் வேலை நடக்குது. கம்ப்ளீட்டாக நம்ம ஒர்க் முடியலை, முடிஞ்ச அப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அப்படி தான் இருக்கும். உள்ளுக்குள்ள வந்து லெவல் ஷீட் வேலையெல்லாம் முடிஞ்சுது. லெவல் ஷீட் ஒர்க், கரண்ட் ஒர்க் எல்லாமே முடிஞ்சுது. என்ன செய்வீங்க ஹெல்ப் பண்ணுறீங்க? பார்த்தீங்கன்னா ரோட்டு கரையிலேயே இருக்குது. முன்னுக்கு வந்து அருண் ஜிம் சென்டரில் அவான்ஸ் இருக்குது. முன்னுக்கு அவான்ஸுக்கு முன்னொழுங்கில் தான். ஸோ இன்வைட் பண்ணிக்கல, எல்லோரும் கண்டிப்பாக வரணும். வேலை நடந்தோன்றிருக்கணும், முடியலை. அப்படிங்கிற 1 வீக் இருக்கு நினைக்கிறேன் ஒர்க் முடிகிறதுக்கு. பார்த்துருப்பீங்கன்னு தெரியும், ஏனையன் ரோட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ தெரியாதவங்க வந்து கண்டிப்பாக எங்கள் கடைக்கு வரணும். அதுக்கான தான் இதை காட்டினேன். ஒர்க் இன்னும் சரியாக முடியலை. முடிஞ்சதுக்கப்புறம் சரியாக நான் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களை எல்லாரையும் இன்வைட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக எல்லாரும் வந்து எங்களை ஃபோனில் ரிப்பேர் செஞ்சுட்டு தான் போகணும். உடனே மாற்றி தரலாம், பிரச்சனை இல்லை. வேறு ஏதாச்சும் சொல்ல விரும்புகிறீங்களா? வேற நிறைய நாள் வீடியோ போடல, சரியான ஒர்க். இதால தான் நாங்கள் இவ்வளோ பிரச்சனை ஆயிடுது. இது எப்படி நாங்கள் முன்னுக்கு வர்றதுக்கே சிலாக்கள் போடுறாம, சிலாக்கள் இந்த அடிபாடு வளர்றதுலாம் தாண்டி தான் வந்திருக்கோம். அந்த ஒரு ஸ்டோரியாக உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக சொல்லுவோம். அவ்வளோ பிரச்சனை நடந்தவங்கள முக்கியமாக 2 பேரை பற்றியும் கதைக்க வேண்டியிருக்கு, அதுவும் கண்டிப்பாக சொல்லுவோம். அதுக்கெல்லாம் ஒரு டைம் இருக்குது. எல்லாரையும் பற்றியும் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறோம். வயல்கள்லாம் அவளை பற்றிலாம் கதைக்க வேணாம்னு யோசிக்கிறோம். அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் முன்னுக்கு வந்து ஆட்டோ வேணா யோசிக்கிறோம். அதை சொல்லலைண்ணா, எதிரிகளை சொல்லல, எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்களோ சொல்லணும். அந்த முக்கியமான 2 பேரை பற்றி நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள்.
முடிஞ்சு எங்களோட சேனலுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுவாங்க. அடுத்த வார வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இப்போ விடைபெறுவது உங்களோட பவி. பாய். பாய்.